வெல்கம் டு ஸ்ரீ சாயா கிரியேஷன் ஹெல்த் டிப்ஸ். உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மணத்த தக்காளி கீரை. இந்த மணத்த தக்காளி கீரை பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வாயில் புண்ணாக இருக்கும், அப்படியே கொப்பளமாக வெடிச்சிருக்கும், வயிறில் புண்ணாக இருக்கும், டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும், செரிமானத்தில் பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே அல்சர், டியோடினல் அல்சர், பெப்டிக் அல்சர், இந்த மாதிரி வெரைட்டியாக அல்சர் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னாக்கா இந்த மணத்த தக்காளி கீரை வாரத்தில் ஒரு நாள் சூப்பு வச்சு சாப்பிட்லாம். இல்லை முகத்தில் பரு கட்டி இந்த மாதிரிலாம் வருதுன்னா அந்த ஹீட்டுனால தான் வரும். அதுக்கு இந்த மணத்த தக்காளி கீரையை சூப்பு வச்சு குடிக்கலாம், இல்லை கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை இதை அரைச்சி நீங்கள் கட்டி உள்ள இடத்துல பூசிக்கலாம். ஸோ அவ்வளோ பெனிஃபிட்ஸ், ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த மணத்த தக்காளி கீரை. அது எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ வானொலி எடுத்துருக்கேன். வானொலியில் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது நல்லா வெடிச்சோன்னே அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். அதோடு சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கும் போது வதங்கினோடனே நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருக்க கீரை, மணத்த தக்காளி கீரை இதோட ஆட் பண்ணிக்கிறோம். கீரையோடு சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதோடு சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாசி பருப்பு ஆட் பண்ணிக்கிறோம். கீரை எப்போவுமே ஓப்பனில் வச்சு தான் வேக வைக்கணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ தான் அதோட க்ரீன் கலர் மாறாமல் இருக்கும். இதில் நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் இருக்குது. மெயினாக பார்த்திங்கன்னா வயிறில் உள்ள புண்ணு உங்களுக்கு நல்லா ஆற்றிடும். நிறைய பேருக்கு வெயில் வந்தாலோ இல்லை ஹீட்டுனால ஒரே இடத்துல உட்காந்துட்டு வேலை பார்க்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹீட்டுனால என்ன ஆகும்னா அப்படியே கொப்பளமாக வெடிச்சிடும். வாயெல்லாம் அப்படியே வெடித்து போய் வலி இருக்கும். சில பேருக்கு ஆங்கிள்ஸ்லாம் பிளட்டே வர அளவுக்கு இருக்கும். வயிறில் பயங்கர அல்சர் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் பெஸ்ட்டு ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கீரை. இது நல்லா வெந்துட்டுருக்கட்டும். அதோடு சேர்த்து நம்ம தேங்காவும் ஜீரகமும் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். லாஸ்ட்டாக இறக்கும்போது நம்ம அதை ஆட் பண்ணிக்க போகிறோம். இது வெந்துட்டுருக்கும் போதே 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கு நீங்கள் பச்சை மிளகாய் போடலாம். அப்படி இல்லைன்னாக்கா மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, சாம்பார் பொடி, இல்லைன்னா தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க காரம் தேவைப்பட்டவங்க. இல்லைன்னா மிளகு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், பெஸ்ட்டு. வேகட்டும், நம்ம இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய், ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறோம். இதை நீங்கள் பாலாக கூட ஊற்றலாம். இறக்கும்போது நான் தேங்காயை அரைச்சி ஊற்றிருக்கேன். சுவையான மணத்த தக்காளி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சுவையாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுடைய அல்சர் பிரச்சனைக்கு நீங்கள் ஜெல்லு ட்ரீட்மெண்ட்டு அப்படி போகிறதுக்கு இது பெஸ்ட்டு ரிசல்ட் இருக்கும். இதை தொடர்ந்து வாரத்தில் 1 நாள் 2 நாள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட அல்சர் பிரச்சனை, வயிறு புண்ணு எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு ரிசல்ட்டாக இருக்கும். ஸோ உங்கள் வீட்லேயும் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.